சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். இந்த கஸ்டமர் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த அடுப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய செலவை இந்த அடுப்பு கூட்டு வந்து விட்டுருக்கும். அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம், கஸ்டமர் இந்த அடுப்பை எடுத்துகிட்டு வந்திருக்கும் போதே சுத்தமாக ஹீட் ஆகலை அப்படின்ற கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் செக் பண்ணி பார்க்கும்போது ஷார்ட் எதுவும் இல்லை, லைனில் போட்டு பார்த்தா ஹீட் மட்டும்தான் ஆகாமல் இருந்துச்சு. சரின்னு பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் கழட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அடுப்பு அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கழட்டும் போதே நான் நோட் பண்ண ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னா, 5M அப்படி வெடிக்கிற கண்டிஷன்லாம் இல்லை, வெடிச்சே போயிருந்துச்சு. அது எந்த அளவுக்கு வெடிச்சு போயிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட உள்ள இருக்கிற எல்லா சிலிக்கானுமே வெளியே வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு வெடிச்சிருந்துச்சு. கஸ்டமர் கிட்ட இதை மாற்றணும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுமே சரி மாற்றிருங்க, நான் கொஞ்சம் வெளியே போகணும், என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, போயிட்டு வந்துட்டு நான் கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லி அவங்க நம்பர் நோட் பண்ணிவிட்டு அமுச்சு வச்சுட்டேன். இப்போது அடுப்பில் முதல் விஷயம் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த இண்டக்ஷனில் ஃபுல்லாக நம்ம ட்ரை சால்ட்டிங் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம ரீசால்ட்டிங் பண்ணி தான் ஆகணும். ஏதோ 1-2 இடத்துல மட்டும் இல்லை, மொத்த இண்டக்ஷன் ஸ்டவ்லையுமே ட்ரை சால்ட் இருந்ததுனால மொத்தமே நம்ம ரீசால்ட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரீசால்ட்டிங் முடிச்சுட்டு இந்த சம்பவத்துக்கான காரணமாக இருந்தால் அந்த 5M அப்படியே புதுசு எடுத்து மாட்டி அதுலேயுமே வந்து ட்ரை இல்லாமல் ஃபுல்லாக வந்து ரீசால்ட்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஆன் பண்ணும்போதே கீபேட் மட்டும் வந்து கொஞ்சம் கையாமையான ஒர்க் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால் வந்து அந்த ஐசியை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா கீபேட் ஐசியில் ட்ராக் எல்லாமே கட்டாக இருந்துச்சு. அந்த ட்ராக் எல்லாத்தையுமே ரீசால்ட்டிங் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது இண்டக்ஷனை தைரியமாக ஆன் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு மன தைரியத்தோடு ஆன் பண்ணி பார்த்தா இண்டக்ஷன் சூப்பராக ஆன் ஆச்சு. சரி, ப்ராப்ளம் ஹீட் ஆகுதானே, இப்போ ஹீட் ஆகுதான்னு பார்த்தா முன்னை விட இப்போ நல்லா சீக்கிரமாகவே ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமருக்குமே இந்த இண்டக்ஷனை ரொம்பவே எடுத்துகிட்டு போது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி எல்லா ஸ்க்ரூமே போட்டு பேக் பண்ணி கஸ்டமருக்காக அந்த அடுப்பு எடுத்து வச்சுட்டேன். கஸ்டமர் ரெடி பண்ண ஒரு 1/2 hourலேயே ஃபோன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி அடுப்பு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி. நானும் ரெடி அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அந்த அடுப்பை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.